நான் தான் புனித ரெஜினா. பிரான்ஸ் நாட்டில் அரச குடும்பத்தில் பிறந்தேன். பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளப்படாத அக்காலத்தில் பிறந்த நான் ஆண்டவரை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் இயேசுவோடு மிகுந்த பக்தியோடு இருந்தேன். அவரது பாடுகளை தனிமையில் தியானித்தேன். பிரான்ஸ் நாடு மனமாற்றம் பெற ஆண்டவரிடம் ஜெபித்தேன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த நான் கைது செய்யப்பட்டேன். அரசர் என்னை மனம் முடிக்க விருப்பம் தெரிவித்தார். நான் ஆண்டவர் இயேசுவை மணவாளனாக ஏற்றுக்கொண்டதால் அரசனால் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டேன். நான் ஆண்டவரிடம் வலியை தாங்கும் சக்தி தரும்படி மன்றாடினேன். ஆண்டவர் இயேசு என்னோடு இருப்பதை உணர்ந்தேன். அரசரை மணமுடிக்க மறுத்ததால் தலை வெட்டப்பட்டு உயிர் தெழுந்தேன். உலக நாட்டங்களை மறுதலித்து ஆண்டவரை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு துறந்த என்னை திரு அவை புனிதராக உயர்த்தியது. எனது திருவிழா செப்டம்பர் 7 கொண்டாடப்படுகிறது. நன்றி.